வீட்லேயே ஈஸியாக மொறுமொறுன்னு தட்டை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ அரைக்க தேவையான பொருளை பார்க்கலாம். நான் 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்புக்கு விட கொஞ்சம் கம்மியாக பொட்டுக்கடலை, 5 பல்லு பூண்டு, சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்ச பொருளெல்லாம் உள்ளே சேர்த்திக்கலாம். இதில் 3/4 ஸ்பூன் சால்ட்டு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கருப்பு எள்ளு அரை ஸ்பூன், இது சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 3 ஸ்பூன் எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் தான். இது நல்லா காய்ச்சி உள்ளே சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் நெய் உள்ளே சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். லைட்டாக தண்ணி தொளிச்சுக்குங்க. தண்ணி தொளிச்சு அப்படியே பிசைஞ்சிருங்க. இதில் நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை உள்ளே சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு பாலி பேக் எடுத்துகிட்டு அதில் லைட்டாக எண்ணெய் தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு உருட்டி வச்ச மாவை சின்ன உருண்டையை பிடிச்சி நம்ம அது மேலே வச்சுட்டு மேலே ஒரு பாலி பேக்கை அதுலேயும் லைட்டாக எண்ணெய் தொடச்சி மூடி வைங்க. இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற ஏதாவது கப்பை வச்சு அமுத்துனீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் தட்டை வடை வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டக்குன்னு எடுக்காதீங்க. நீங்கள் மெதுவாக அழுங்காப்பில் எடுத்திங்கன்னா பாலி பேக்கில் ஒட்டாமல் வரும். இப்போ எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாது, ரொம்ப காயாமல் இருக்கக்கூடாது. மீடியமான பதத்தில் நம்ம இதை போட்டு 2 பக்கம் திருப்பி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாலி பேக்கில் 2லேயும் எண்ணெய் தொடச்சிக்கோங்க. அப்போ தான் மாவு பாலி பேக்கில் ஒட்டாமல் வரும். இப்போ சூப்பரான மொறுமொறுன்னு தட்டை வடை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.